வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கேஎம் ப்ரமோட்டர்ஸ் மணி பாரதி. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு வீடோடு இருக்குது. எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அம்பத்தூர் நெக்ஸ்ட்டு நம்ம திருமுல்லைவாயில் தான் இருக்குது. செந்தில் நகர்னு சொல்லுவாங்க. நல்ல டீசெண்டான ஏரியா, டீசெண்டான லொக்கேஷன். ஏரியா உங்களுக்கு பக்காவாக இருக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்க. ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர்ஸ் நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வரும். அம்பத்தூர் ஓட்டியும் நியர்பை தான். இங்கேருந்து எக்ஸல் ஸ்கூல் நியர்பை, ராமகிருஷ்ணா ராமசாமி ஸ்கூல்ஸ் எல்லாமே மெயின்லேயே இருக்குது, பக்கத்துலேயே தான். ஒரு நல்ல லொக்கேஷன், டிஐ ஸ்கூல்ஸ் எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப பக்கமே. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் தெரியும். பில்டிங்க்கு ஒர்த்து போடலை. ஒரு 1 BHK வீடு இருக்குது, ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வீடு வரும். சிஎம்டி அப்ரூவ்டு தான். லேண்டும் அப்ரூவ்டு, உங்களுக்கு பில்டிங்கும் அப்ரூவ்டு. 38க்கு 60, 2280 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. வந்து பாருங்கள், நல்ல லொக்கேஷன், மிஸ் பண்ணாதீங்க. இங்கேருந்து எல்லாமே நியர்பை தான். உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிறதுனால டெய்லி நீட்ஸ், சூப்பர் மார்க்கெட், ஹாஸ்பிட்டாலிட்டி, மெடிக்கல் ஷாப்ஸ் எல்லாமே ரொம்ப நியர்பையே இருக்குது. ஜஸ்ட் ஒரு 100 to 400 மீட்டர்ஸ்லேயே கவர் ஆகிடும். பேங்க்ஸும் உங்களுக்கு இருக்குது, பார்க் எல்லாமே இருக்குது இந்த ஏரியாவில். ஒரு நல்ல லொக்கேஷன், மிஸ் பண்ணாதீங்க. ஃபைனல் ரேட் 5000 சொல்கிறாங்க. ஒரு நல்ல ரேட்டு தான், ரீசனபிளான ரேட்டு தான். வந்து பாருங்கள், நெகோஷியபிள் கிடையாது. நம்ம பெஸ்ட்டாக பண்ணித்தரலாம். தேவைப்பட்ட கீழே தெரிந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்கள் கேஎம் ப்ரமோட்டர்ஸ் மணி பாரதி. நன்றி.